பெரியோர்களே, நண்பர்களே, கவியன் இளமை அவர்கள் எழுதிய கல்லறை வெளிச்சம் என்ற நூலிலிருந்தும் எடுக்கப்பட்ட தமிழாய் வாழ்வோம் தமிழுக்காய் வாழ்வோம் என்ற தாய்வரிகளை உங்கள் கைமொழிகிறேன். தமிழ்தான் எங்கள் தாய்மொழி, தமிழனுக்கு இதுவே உயிர்மொழி. அறமிகுந்த வருவை வந்தேன் அவதியுற்ற நாளிலும் ஐயமிட்டு உண்ணுகின்ற அறிவு சொல்லும் தமிழ்மொழி. பதிகையிலே பிறந்த முச்சங்க சபையிலே வளர்ந்து கம்பன் கவியிலே மலர்ந்தான் வையகத்தின் இணையில்லா செம்மொழியே. உந்தன் விழவு கண்டும் புறமுதுகு காட்டி ஓடிப்போனான். இன்றோ இங்கே இவன் தமிழன் என்பதே மறந்து போனான். முரசு கொட்டி உன்னை கண்விழிக்கச் செய்வதா, இல்லை உன்னிடம் மண்மூடி போன பின்பு விழுதிருக்கச் சொல்வதா? தமிழுக்காய் ஒரு குரல் கொஞ்சம் செழிமடுத்திட, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற உன் குடிமக்கள் வாழ்ந்த பொறுமை நீ அறிவாயோ? கொடிக்காய் கொடி முல்லைக்காய் தன் பேரே தானம் தந்தார் பாரியாய் நீ மறவாயோ? நெற்றிக்காய் சிறப்பினும் குற்றம் குற்றமே என்று ஈசனிடம் பாதித்த முச்சங்கத்தின் மூவரும் புலவர் நக்கீரரை நீ அறியாமல் போனாயோ? இரண்டடி ஏழ் சீர்க உலக்க பொதுமறையாம் திருக்குறள் இயல்பியலும் இலக்கியம் பிழைந்த நீதிநூல் அம்மையன் வள்ளுவர் தந்தா ஒப்புற்ற இலக்கியம். இலக்கியம் ஒரு புறம் இருக்க மறுபுறம் காப்பியம். ஆம், சோழர் காலம் அது காப்பிய காலம். சிலப்பதிகாரம் மணிமேகலை சிறகு சிந்தாமணி பழையாப்பதி குண்டலகேசியனும் ஐம்பரும் காப்பியங்களை கரம் பிடித்து உலா வந்த வசந்த காலம். இப்படி ஆண்சிங்கங்கள் ஒரு முனையில் கர்ஜிக்க மறுமுனையில் என் தமிழ் மூத்தாட்டி ஒவ்வையாத்திச்சூடில் அறநெறி காட்டி நெல்லியாய் கோடையாய் வெண்ட சுட்ட பழத்துக்கும் சுடாத பழத்துக்கும் விழை தேடிய உன் பாட்டியாய் நீ அறிவாயோ தமிழா, மறவாயோ தமிழா? சிலம்பால் கொலையுண்டு சினத்தால் அனல் கொண்டு நீதிக்க எழுதிய பாண்டி நெடுஞ்சலின் வரலாறு கொண்டு மறவால் ஆயுதம் படைத்தும் புது கவிதையால் புதுமை படைத்தும் உன் தாயையும் தாழ்த்தையும் கைப்பிடித்து அலைந்து வந்தார். எந்தன் முண்டாஸ் கவிஞரை நீ அறியாமல் போனது கூத்தா இருக்கிறது, கேலி கூத்தா இருக்கிறது. அன்றோ தமிழ் வளர்ந்த ஒரு கூட்டம், இன்றோ தமிழாய்த்த ஒரு கூட்டம். ஆங்கில மொழிக்கு சிவப்பு கம்பளம் விடுத்து உன் வரிசையில் முட்டி மோதி வந்து நின்றாய். வெட்கமில்லையா தமிழா? தமிழ் மொழிக்கு காலம் என்று அல்ல உன்னை நினைத்தேன். ஆனால் நீயோ ஆங்கிலத்துக்கே குடை பிடித்தாய். வெள்ளை உமிழ்ந்த எச்சிலை பஞ்சாமிர்தம் என்பதா? இல்லை, பாராண்ட தமிழ் மொழியை மண்மூடி புதைப்பதா? நான் கேட்கிறேன், வள்ளுவன் எந்திலும் படித்தானா? இல்லை, வெள்ளைக்காரன்தான் உனக்கு அப்பனா? கண்ணிருந்தும் குருடனானாய், செவியிருந்தும் செவிடனானாய். உண்மையை நீ மறந்து போனாய். உண்மையை உரைக்கிறேன் கேள். செம்மொழி இனிமை கண்டு வெள்ளைக்காரன் கூட தன் பெயரையே வீரமாமுதர் என்று மாற்றிய வரலாறும் உண்டு. அவன் கல்லறையில் இங்கு தமிழ் மாணவன் உறங்குகிறார் என்று